வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு மேஜிக் ட்ரிக் தான் பார்க்க போகிறோம். இந்த மேஜிக் ட்ரிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த மேஜிக் ட்ரிக் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பண்ணி காட்டலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஸோ முதல்ல பெர்ஃபார்மன்ஸை பாருங்கள். ஸோ இப்போ ஒரு பேக் ஆஃப் கார்டு இருக்குது. இந்த கார்டை நான் நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறேன். நல்லா ஷஃபிள் பண்ணிவிட்டு இந்த பேக் ஆஃப் கார்டை அப்படியே கீழே வச்சுட்டேன். ஸோ இப்போ ஆடியன்ஸ் சைட்லேருந்து இந்த காரை ஹாஃபாக பிரிக்க சொல்கிறேன். இவங்க ஹாஃபாக பிரிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த கார்டு எடுத்து நான் இப்படி வைக்க சொல்கிறேன் இதுக்கு மேலே. ஓகே வச்சுட்டாங்க. ஸோ இப்போ நான் ஒரு சின்ன மேஜிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மேஜிக் பண்ணிட்டு இப்போ இந்த பேக் ஆஃப் கார்டு எடுத்து நான் கீழே வச்சு ஸோ இந்த ஃபஸ்ட்டு கார்டு எடுத்து அவங்கள பார்க்க சொல்லிக்கிறேன். அவங்க ஃபஸ்ட்டு கார்டு எடுத்து கேமராவில் காட்டிடுவாங்க, அவங்களும் பார்த்துருவாங்க. ஓகே அப்படியே அங்கே எடுத்துடுங்க. ஸோ இப்போ நீங்கள் அந்த ஃபோன் எடுத்து கூகுளில் போய் பாருங்கள். ஓகே நீங்கள் எடுத்த கார்டு அந்த கார்டை தான் இருக்கும். ஸோ ஓகே இந்த மேஜிக் ட்ரிக் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். ஸோ இந்த மேஜிக் ட்ரிக் நான் பண்ணுறதுக்கு இப்போ ஏ ஆஃப் ஹார்ட் நான் எடுத்துக்கிறேன் திரும்ப. ஸோ இப்போ ஏ ஆஃப் ஹார்ட் இருந்த கார்டு கீழே வந்துடணும். ஸோ நீங்கள் என்ன கார்டு நான் எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த கார்டு எடுக்கிறாங்கன்னா இந்த கார்டு எடுத்து நீங்கள் கீழே வச்சுருங்க முன்னாடியே. ஸோ இப்போது 5 ஆஃப் ஸ்பேட் இருக்குது. நீங்கள் கூகுளில் ஆர் க்ரோமில் போய் 5 ஆஃப் ஸ்பேடுன்ற கார்டு போட்டு வச்சுக்கோங்க ஏற்கனவே. ஸோ போட்டு வச்சுட்டு இப்போ இந்த கார்டை நீங்கள் ஃபஸ்ட்டு கார்டை வரைக்கணும். ஸோ கடைசி கார்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு கார்டை நீங்கள் ஷஃபிள் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு கார்டை வர வச்சுருக்கணும். எப்படின்னா இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது கடைசி கார்டு விடாமல் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ லாஸ்ட்டு கார்டு வர வரையும் பார்த்தீங்கன்னா தெரியும். லாஸ்ட்டு கார்டு ஃபஸ்ட்டு கார்டை வந்துச்சு 5 ஆஃப் ஸ்பேட். இப்போ கன்ஃபியூஷன் கண்டி நம்ம ஆடியன்ஸ் சைடில் என்ன பண்ணுறோம்னா இந்த கார்டை கீழே வச்சுட்டு அவங்களே ரெண்டாக பிரிக்க சொல்கிறோம் பிரிச்சுட்டு. ஸோ இப்போ இங்கே ஃபஸ்ட்டு கார்டாக 5 ஸ்பேட் இருக்குது. ஸோ இப்போ இந்த கார்டு இப்படி வைக்க சொல்கிறோம் வச்சதுக்கப்புறம். ஸோ இப்போ ஃபோனை எடுத்து அவங்கள பார்க்க சொன்னால் அவங்க க்ரோமில் போய் பார்ப்பாங்க. நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருப்பீங்க 5 ஆஃப் ஸ்பேடுன்ற கார்டு. ஸோ இப்போ எடுத்து வச்சுட்டு இந்த கார்டை முன்னாடி காட்டிட்டு அப்புறம் அவங்கள க்ரோமில் போய் பார்க்க சொல்லுங்கள் ஃபோன் எடுத்து. ஸோ அவங்க 5 ஆஃப் ஸ்பேடு இருக்கும் அங்கே. ஸோ இந்த மேஜிக் ட்ரிக் அவங்க ஆடியன்ஸை பண்ணி காட்டும்போது இம்ப்ரெசிவாக இருக்கும். ஸோ இந்த மேஜிக் ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.